பார்வையாளர்களே, இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா, சுரண்டை நகராட்சி ஆஃபீஸுக்கு பின்னாடி உள்ள முகைதீன் ஆண்டவர் ஹனபி ஜும்மா பள்ளிவாசல். இது ஒரு புதிய முயற்சியாக உலகத்தரம் வாய்ந்த மசூதி லெவலில் கட்டிக்கிட்டு இருக்காங்க முஸ்லீம் சமுதாய மக்கள். இது எங்கே இருக்குன்னா, நகராட்சி ஆஃபீஸுக்கு பேக் சைடில் இருக்குது. அதனால் உங்கள் பார்வைக்கு கட்டிடத்தை போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. இன்னும் ஃபினிஷிங் ஆகலை. ஃபினிஷிங் ஆனதுக்கப்புறமும் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன், பார்த்துக்கோங்க. உலகத்தரம் வாய்ந்த மசூதி லெவலில் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இஸ்லாம் சகோதரர்களுக்கு நம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.